சனாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி சிக்கன் பாஸ்தா. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சனாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ அப்லோட் பண்றது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சிக்கன் பாஸ்தா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனை அடுப்புல வச்சிருக்கேன். இதுல ஒரு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் ஒரு கப் பாஸ்தா எடுத்திருக்கேன், 300 கிராம். இதை சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் ஆயில் விடுங்க. நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடிச்சிடலாம். ஆயில் எதுக்கு சேர்க்குறேன்னா பாஸ்தா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி நான் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு பாருங்கள், பாஸ்தா நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் வத்திருச்சு. இதை இப்போ வடிகட்டிட்டு தண்ணியை ஃபுல்லாக எடுத்துட்டு பாஸ்தாவை மட்டும் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் இப்போது தண்ணியை இருத்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். பொழு பொழுன்னு இருக்கணும், சேரக்கூடாது. இப்போது ஒரு பேனில் 1 ஸ்பூன் பட்டர் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விடுங்க. இதோட ஆனியன் 150 கிராம் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஸோ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 100 கிராம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன். இதோட சிக்கன் 65 மசாலா 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் 300 கிராம் மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கிளறிட்டு ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி விட்டு வேக விடலாம் சிக்கனை. மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் சிக்கன் வேகட்டும். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி சிக்கன் வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கிரேவி மாதிரி ஆன பிறகு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு லெமன் புளிஞ்சு சாறு எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக கஸ்தூரி மேத்தி கொஞ்சோன்னு க்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சிக்கன் பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.